ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மான்ஸ்டர் ட்ரக்குக்கு வந்து ரேஞ்சு தான் கைஸ் செக் பண்ண போகிறோம். அதான் கைஸ் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ் இப்போ வந்து ஸ்பாட் சரியில்லை, அதனால் வந்து நாங்கள் வேறு ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். யாசாடியோ மாடு சொரிய இருக்கோம் கைஸ். ஸ்டாப் பண்ண சொல்லி நம்ம கார் இங்கே இருக்குது. தலைவர் எங்கே நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா அதோ நிற்கிறாரு. இந்த சவுப்பு சோக்கா தான் அந்த நிற்கிறாரா, அவர் தான் கார் ஓட்டிகிட்டு இருக்காப்புல. இப்போ நம்ம கார் வந்து இங்கே நிற்கிது. ஒரு 300 மீட்டர் வந்திருக்கோம். வந்திருக்கோம். எத்தனை மீட்ரு? 300 மீட்டர் வந்திருக்குமா? சரி போகிறாப்புல. டக்குன்னு ஓட்டு ட்ரிப்டில் பண்ண வேண்டாம். சரி கொண்டு வா. இப்படி கேமரா அப்படியே கொண்டு போ. நான் மறக்கிறேன். இதோ அப்படி போ. இங்கே நிப்பாட்டிட்டு நம்ம வந்து அந்த கிரவுண்டுக்குள்ளே தான் ஓட போகிறோம். அந்த கிரவுண்டுக்குள்ளே விட்டு நம்ம ஓட்ட போகிறோம் கைஸ். இந்த கார் அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் தாட்டை தெரிவிக்க விட்டுருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்து என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க கைஸ்.